ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ட்ரை பண்ணுறது கிளம்பிட்டு இருக்கோம். சரி, என்னை பற்றி சொல்லிடுறேன். நான் நவீன். யூஎஸில் மெம்ஃபிஸில் இருக்கேன். மெம்ஃபிஸ் ஆக்சுவலாக டெனசியில் ஒரு சிட்டி. நான் இங்கே பைலட்டாக இருக்கேன். கான்ட்ராக்டில் வந்து சைட்டேஷன் ஜெட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அது ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதுதான் என்னோடய மெயின் ப்ரொஃபஷன். இப்போ நான் என்ன பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன்னா, இப்போ வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ஐடியா தோணுச்சு. ஏன்னா நமக்கும் ஹவர்ஸ் பில் பண்ணணும். இங்கே இருக்கிற ரெக்குவயர்மெண்ட் வந்து 1500 மணி நேரம் வேணும். 1500 மணி நேரம் வந்தால் தான் எங்கள் ஏர்லைன்ஸ்லலாம் வந்து அலோவ் பண்ணுவாங்க. அதாவது பேசிக் ரெக்குவயர்மெண்ட் இந்த ஊரில். நம்ம அந்த ரெக்குவயர்மெண்ட்டுக்காக தான் இப்போதைக்கு நம்ம ஹவர் பில் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நான் சைட்டேஷன் சொல்லிட்டு ஒரு ஜெட் ஒன்று ஓட்டிகிட்டு இருக்கேன். பட் இன்றைக்கி நம்ம ஓட்ட போகிறோம்னா செஸ்னா 172. செஸ்னா 172 இதான் வந்து பேசிக்காக வந்து செஸ்னா 150, 172 இதெல்லாம் ஹைவிங் ஏர்க்ராஃப்ட். அந்த ஏர்க்ராஃப்ட் தான் வந்து இங்கே மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. ட்ரைனிங் சமயத்தில் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது இந்த ஏர்க்ராஃப்ட் மட்டும். ஏன்னா காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஹவர் பில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஃப்ளைட். கிட்டத்தட்ட நான் அந்த ஃப்ளைட் இப்போ நான் ஓட்ட போகிற அந்த குட்டி ஃப்ளைட் அதை நான் ஓட்டியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 90 மோர் தென் 3-4 months ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணணும்னா, முதல்ல கரன்சின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கணும். கரன்சினா நம்ம நினைக்கிற மாதிரி காசு கரன்சி கிடையாது. இது ப்ரொஃபிஷியண்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இது பண்ணுவாங்க. பட் யூஸ்வலாக வந்து ஒரு ஃப்ளைட் நம்ம தனியாக யாராச்சும் பேசஞ்சர் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா என்ன ரெக்குவயர்மெண்ட்னா, பாஸ்ட் 90 days அந்த ஃப்ளைட்டில் நம்ம ஃப்ளை பண்ணியிருப்போமா, 3 டேக் ஆஃப் 3 லேண்டிங் பண்ணியிருப்போமா, அதுதான் அந்த கரண்ட்டாக இருக்கிறோமா, அந்த ஃப்ளைட்டில் நம்ம கரண்ட்டாக இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வரும். அந்த இதில் வந்து அதோட ரெக்குவயர்மெண்ட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும்னா இந்த 3 டேக் ஆஃப் லேண்டிங் பண்ணியிருந்துருக்கணும். இப்போ எனக்கு வந்து 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 90 days தாண்டிச்சு. ஏன்னா லாஸ்ட் ஒரு 6-7 months கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் இயர் வந்து நான் ஜெட் மட்டும்தான் ஃப்ளை பண்ணிட்டு இருந்தேன். எதுவும் இந்த சின்ன ஏர்க்ராஃப்ட் எதுவுமே ஃப்ளை பண்ணல. அதனால் இப்போது ரொம்ப நாள் ஆச்சுங்கிறதுனால இப்போ ஒரு இன்ஸ்ட்ரக்டரோட ஷெடியூல் புக் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் இப்போதைக்கு நம்ம போயிட்டுருக்கோம். இதான் இப்போதைய ஃபஸ்ட் டாஸ்க். அப்படியே இங்கேருந்து வீட்டிலேருந்து ஒரு 30 minutes ஏர்போர்ட்டுக்கு ஒருத்த ட்ரைவு. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் போகும்போது பேசுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்கா காலையில் 5:30 தான் இருக்கும். அப்படியே நாஸ்டாலஜிக் மொமெண்ட் தான் அந்த பாட்டு. கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ், ஐம் பேக். டார்க் ரோஸ்ட் காஃபி ஒன்று எடுத்து வந்திருக்கேன். ஆனால் காலங்காத்தால் இப்படி ஒரு காஃபி குடித்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 மணி நேரத்துக்கு கண்ணை இறுக்கமாக மூடிருந்தாலுமே தூக்கம். இந்த இடம் கொஞ்சம் டேஞ்சர் ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சொல்கிறது, கன் கல்ச்சர் அதிகமானதுனால இங்கே மோஸ்ட்லி வந்து இப்போ மெம்ஃபிஸ் அந்த சிட்டிங்கிற அந்த நேமுக்கே வந்து அவ்வளோ ஒரு இது இருக்கு. என்ன சொல்கிறது, டாப் 10 நல்ல சிட்டிஸ் இல்லை, இந்த மாதிரி சிட்டிஸ்ன்ற அந்த மாதிரி நேம் கல்ச்சரில் வந்து இது கொஞ்சம் டாப்பில் உள்ள சிட்டி தான். ஏன்னா நிறைய ஷூட்டிங்ஸ் எல்லாமே வந்து ரெகுலராக நடந்துருக்கு. ஈவன் வேகமாக போனால் கூட போலீஸ் புல் ஓவர் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. நார்மலாக அமெரிக்கா மாதிரியே ஃபீல் ஆகாது. போறியா போ அப்படின்னு விட்டுருவாங்க. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டுக்குள்ளே தான் இருக்கும். இதெல்லாம் வெரிஃபை பண்ணணும் முதல்ல ஃப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி. இது ஆக்சுவலாக வந்து ரீகரண்ட்னா திருப்பி வந்து நான் ஓட்டி ஆல்ரெடி ஓட்ட தெரியும், நான் திருப்பி ஒரு தடவை ஓட்டிக்கிறேன், எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி. கைஸ், இப்போ ஒரு சம்பவம் ஆச்சு. ஆக்சுவலாக நம்ம இன்னொரு ஃப்ளைட் ஃப்ளை பண்ண வேண்டியது. அது என்னாச்சுன்னா, பின்னாடி இருக்க அந்த பேகேஜ் டோர் கம்பார்ட்மெண்ட் மூடலை.
அதனால் பக்கத்தில் இன்னொரு ஃப்ளைட் அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டு அதே எடுத்து கிளம்ப போகிறப்போ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தாச்சு, எல்லாம் ஓகே. இப்போ இந்த ஃப்ளைட்டு தான் இப்போ ஓட்டலான்னு பார்த்தோம், காலை வாரிடுச்சு. எல்லாம் ஓகேவாக இருக்கான். நம்மளால் வந்துட்டு இருக்காரு, இது பண்ணிடுவோம். இப்போ show me the flow for the first. Let's show me the flow, like, you know, when we come into land, because, like, you know, just. Okay, so well, we got both. We have our flaps up to take off. Mixture's rich. When we're coming into land, we'll have carve out. On the downwind, we'll have carve out. We'll reduce that power to 18. 10 degrees of flaps on the downwind. 10 degrees of flaps, so we're at 70 on the downwind, 75 on the base, with 20 degrees of flaps in, and on like 65 on the final, and then you kind of judge when you want that last 10 degrees of flaps down in, and then we'll keep that nose down, come in. So once I do this one, like, you know, I can rent a plane. Probably you just talk to him. Yeah, because, like, you know, I was, because my flight review was. எல்லாத்தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா. Nice, man. Yeah, thank you. Recurrent. Nice. முடிஞ்சிருச்சு, இதெல்லாம் முடிச்சிட்டோம். நம்ம கரண்ட் பைலட்டாக இருக்கோம். இன்னும் ஸ்பெஷல் என்னென்னா, இன்னும் இனிமேல் வந்து யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண தேவையில்ல, நம்மளே ஃப்ளைட் ரெண்ட் பண்ணி கொடுத்துட்டு நம்மளே ஃப்ளைட் தட்டுறோம், தூக்குறோம், கிளம்பியாச்சு. நல்லா வச்சு காஃபி கூட எப்படி இருக்கு. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே ஓகே கைஸ், இனிமேல் கொஞ்சம் இந்த மாதிரி வீடியோஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், இல்லை இனிமேல் ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோஸ் வரும். தேங்க்யூ, பாய்.